How many people you will meet and tell them, please pray for me, I am going through this trouble. எத்தனை பேரை நம்ம பார்த்து எனக்கு இந்த பிரச்சனைங்க எனக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள் என்று. Praise the Lord. Praise the Lord. But are you opening your mouth and speaking God's word? ஆனால் நீங்கள் வாய் திறந்து கடவுள் உங்களுக்கு சொல்லி இருக்கிற வார்த்தைகளை நீங்கள் சொல்லிக் கொள்ளுகிறீர்களா? Sister, come here with chikungunya. Please come here. Please, sister வாங்க, இங்க வாங்க. chikungunya sister வாங்க. Sorry sister, you are smart. First call her by that name and then you are saying sorry sister. நலமா இருக்கிற சிஸ்டர் நடந்து வாங்க. They give the patient some names. அதனால on the file it's written. டாக்டருங்களுக்கும் ஒரு ஃபைல் போட்டு அதுல பேர் எழுதி வச்சிரறாங்க பெருசா. என்ன கேஸ்னு. They will tell the nurse, send that asthmatic patient inside. நர்ஸை பார்த்து நான் ஆஸ்மாக்காரமா வர சொல்லு அப்படின்பாங்க. Hello, don't you do that, doctors? அப்படிதானே டாக்டருங்க செய்றாங்க. Even for the teeth you will be naming each teeth by different names. பல்லு கூட ஒவ்வொரு பல்லுக்கு ஒவ்வொரு பேர் வச்சு டாக்டருங்க சொல்லிட்டு இருக்காங்க. Praise the Lord. Praise the Lord. Hallelujah. Hallelujah. Now watch this. She is suffering from chikungunya. இவங்களுக்கு chikungunya என்ற ஒரு நோய் வந்துருச்சாம். And I can understand what is chikungunya because I myself was suffering from chikungunya. chikungunya என்னன்னு எனக்கு தெரியும். ஏன்னா எனக்கே அந்த நோய் வந்திருந்தது. Because when I was suffering in the hospital, I could not even bite a single bite of food. நான் ஆஸ்பத்திரியில இந்த நோயோட இருக்கும்போது ஒரு வாய் சாப்பிடணும்னா கூட அதை மெல்ல முடியல எனக்கு. Praise God. My friends who were with me in the hospital, they were very happy because I was in the hospital. ஆஸ்பத்திரியில என்னுடைய நண்பர்கள் இருந்ததனால நான் ஆஸ்பத்திரியில இருக்கிறதுக்காக அவங்க சந்தோஷப்பட்டாங்க. They told me stay in the hospital for some more time. இன்னும் கொஞ்ச நாள் ஆஸ்பத்திரியிலே எங்களோடன்னு சொன்னாங்க என்னுடைய நண்பர்கள். Because all those who came to visit me, they brought good food while they came. அவங்களாம் என்ன பார்க்க வரும்போது நல்ல உணவை கொண்டு வந்தாங்க. And my friends would eat everything. ஆனா நான் சாப்பிடுறதுக்கு பதிலா அவங்க தான் எல்லாத்தையும் சாப்பிட்டு முடிப்பாங்க. I did not want them to eat, so I would take one bite and keep. நான் அவங்க சாப்பிட கூடாதுன்னு நினைப்பேன். அதனால ஒரு வாய் கடிச்சிட்டு வச்சிருவேன். But they would still eat it. ஆனாலும் அவங்க அதை விட மாட்டாங்க, சாப்பிட்டு முடிச்சிருவாங்க. I told them it is infection, you will get chikungunya. ஐயோ நான் கடிச்சதுப்பா, அது உனக்கு chikungunya வந்துரும்னு சொன்னா கூட விட மாட்டாங்க. They turned around and told me the scripture again which I knew. They said even if we break up deadly thing or drink deadly poison, it will not harm us because we believe in Jesus. அவங்க எனக்கு என்ன தெரியுமா சொல்லுவாங்க, நீங்க கொடிய நஞ்சை குடித்தாலும் பாம்பையும் தேலையும் பிடிச்சா கூட அது உங்களை ஒன்று செய்யாதுங்கிற இறைவார்த்தையை சொல்லி எங்களுக்கும் அதெல்லாம் ஒன்றும் பண்ணாதுன்னு சொல்லி சாப்பிட்டுருவாங்க. You will see the miracle happening right now. இப்ப நேரடியா இந்த அற்புதம் நிகழ்வதை பார்க்க போறீங்களா? Praise God. Praise the Lord. When I was in that hospital in that pain, the brother from Goa, when he came to know, he came to Bombay to pick me up from Bombay. எனக்கு இந்த நோய் வந்தனோடனே கோவால இருந்து அந்த ஃப்ரெண்ட் வந்து பாம்பேல இருந்து என்ன கோவா கூட்டிட்டு போறதுக்கு வந்தாரு. He said you are not supposed to be in the hospital, you come with me, I'll take care of you. நீங்க ஹாஸ்பிடல்ல ஏன் இருக்கணும், என் கூட வந்துருங்க, நான் உங்களை பாதுகாக்கிறேன்னு. So he put me in the bus and took me to Goa. அவரு என்ன பாம்பேல இருந்து பஸ் ஏத்தி கோவா கூட்டிட்டு வந்தாரு. Imagine from the hospital straight in the bus. ஹாஸ்பிடல்ல இருந்து நேரா பஸ் ஏறதுனா எப்படி இருக்கும் பாருங்க. And I got the last seat. கடைசி பெஞ்ச் சீட் வேற எனக்கு கிடைச்சது பஸ்ல. You can imagine I was remembering chikungunya the whole journey. அந்த பயணம் முடியற வரை chikungunyaவை பத்தி மட்டும் தான் நினைச்சிட்டே இருந்தேன். When we reached Goa, I thought he'll take me to his house. நான் கோவா வந்த உடனே என்ன அவங்க வீட்டுக்கு கூட்டிட்டு போவாருன்னு நினைச்சிட்டு இருந்தேன். He took me straight to the retreat center and said, preacher, go and preach. ஆனா என்ன நேரா ஒரு ரிட்ரீட் சென்டர் கூட்டிட்டு போய் நீங்க இப்போ உங்க பாடத்தை கிளாஸ் எடுங்கன்னு சொல்லி விட்டுட்டாரு. And I said, listen young man, I can't even stand. என்னால நிக்க கூட முடியலையாப்பா அப்படின்னு சொன்னேன் நானு. He said, don't worry, this is made of very strong wood, it won't break. பரவாயில்லை, இதை நல்லா தாங்கி பிடிச்சுக்குங்க, இது நல்லா ஸ்ட்ராங்கா செஞ்சிருக்கு, விழுக மாட்டீங்க, பேசுங்கன்னு சொன்னாரு. And I was leaning on the pulpit for 3 hours and I preached the first sermon when I was suffering from chikungunya. chikungunya நோய் இருக்கும்போது 3 மணி நேரம் நான் அங்கே நின்று அவர்களுக்கு உரையாற்றினேன். The second day I preached for 5 hours. இரண்டாவது நாள் 5 மணி நேரம் அவங்களுக்கு நான் போதித்தேன். Third day chikungunya was gone forever. மூன்றாவது நாள்ல இருந்து chikungunya எங்க போச்சுனே தெரியல. Now I have put that scripture for you. இங்க இருக்கிற இறை வசனம் உங்களுக்காக தான் நான் போட்டுருக்கேன். I want you to read that verse number 3. அந்த மூன்றாவது வசனத்தை படிங்க சிஸ்டர். One minute, I'll give you an easy Bible. Praise the Lord. Yeah. Blessed be God, even the Father of our Lord Jesus Christ, the Father of mercies and the God of all comfort. She is only thinking about the miracle, Lord.
She's only thinking about the miracle. அதிசயத்தை பத்தி தான் நினைச்சிட்டு இருக்காங்க. Okay. Blessed be God, even the Father of our Lord Jesus Christ, the Father of mercy. Say that, Father of mercy. Say that, Father of mercy. Father of mercy. சொல்லுங்க, இரக்கத்தின் ஆண்டவர். Say that. இரக்கத்தின் தந்தைன்னு சொல்லுங்க. இரக்கத்தின் தந்தையாம் கடவுள். இரக்கத்தின் தந்தையாம் கடவுள். Okay, what's the meaning of the word mercy? அதுக்கு என்ன அர்த்தம்? What is the meaning of the word mercy? இரக்கம்னா என்ன? கருணை. mercy. This is beautiful. Mercy means mercy. இரக்கம்னா இரக்கம் தான் அப்படின்னு சொல்றாங்க. You know, the word mercy means what I deserve. When God doesn't give what I deserve, it's called mercy. நான் எனக்கு இது கிடைக்க வேண்டும் என்று நினைக்கிற ஒன்றை கடவுள் எனக்கு கொடுக்காத போது அதுக்கு பேரு இரக்கம். Praise the Lord. Praise the Lord. For example, I have committed sin and I deserve to be punished, but God does not punish me. That is called mercy. பாவம் செய்த போது நான் தண்டனைக்கு உரியவனாக இருக்கிறேன், ஆனா கடவுள் என்னை தண்டிப்பதில்லை. And the Bible இரக்கம். And the Bible says God is a father of mercy. இறை வாக்கு சொல்லுகிறது கடவுள் இறைவன் இரக்கத்தின் தந்தை என்று. That's why the word mercy is the most powerful prayer in the Bible. விவிலியத்தில் இருக்கிற எல்லாத்தையும் விட மிக வல்லமையான ஜெபம் இந்த இரக்கத்தின் ஜெபம், இரக்கம் என்பது. So he is the father of mercy and God of all comfort. அவரே இரக்கத்தின் தந்தையாகவும் நம்முடைய எல்லா நன்மைகளுக்கும் இறைவனாகவும் இருக்கிறார். So the good news is, when you come to God and ask for mercy, he does not deal with us according to the seeds that we have sown, but he forgives us and cancels everything that was against us. ஆகவே நாம் அவரிடம் வந்து இரக்கமாயிருங்க என்று கேட்கும்போது நம்முடைய செயல்களுக்கு ஏற்ப நம்மை தண்டனைக்கு உள்ளாக்காதபடி அவர் நம்மை மன்னித்து ஆசீர்வதிக்கிறார். So first thing is a God of mercy. Second thing he says he is a God of all comfort. முதல்ல இரக்கத்தின் தந்தை கடவுள் என்று சொன்னவர், அதற்கு பிறகு எல்லா நலன்களின் இறைவன் என்று சொல்லப்படுகிறது. Praise the Lord. So if he is a God of all comfort, will he comfort her in her affliction? If he is a God of all comfort, will God comfort her then? கடவுள் எல்லா நன்மைகளின் கடவுளாக இருந்தா இவங்களுக்கு எல்லா நன்மைகளையும் கொடுப்பாங்களா மாட்டாங்களா? Come on, yes or no? கொடுப்பாங்களா மாட்டாங்களா எல்லா நன்மைகளையும்? Now watch this. Who comforts us in all our tribulation? நம்முடைய எல்லா துன்பங்களின் வேளையிலும் நமக்கு நலம் அளிக்கிற கடவுள் அவரு. Allah. I like that word, Allah. எல்லாம் அப்படின்னா என்ன? Allah. Because if it is not all, then I cannot get healed. எல்லாங்கிற வார்த்தை மட்டும் அங்க இல்லைன்னா எனக்கு சுகம் கிடைக்காது. God comforts me in all my troubles and problems. கடவுள் என்னுடைய எல்லா பிரச்சனைகளிலும் இடையூறுகளிலும் எனக்கு நன்மை செய்பவராக இருக்கிறார். So that I may be able to comfort them which are in any trouble by the comfort wherewith I am comforted of God. ஆகவே துன்புறும் மற்றவர்களுக்கு எனக்கு காட்டப்பட்ட அதே நன்மையை நான் கொடுக்கக்கூடியவனாக இதனால் ஆகிறேன். Praise the Lord. You know what it means? It means the power of God that healed me from chikungunya, that same power of God is able to comfort her in her affliction and destroy that chikungunya from her body in the name of Jesus. சிக்கன்குனியா என்ற நோயினால் நான் அவதியுற்ற போது எனக்கு நலமளித்த அதே கடவுள் அதே நோயினால் துன்புறும் இவருக்கு என் வழியாக நலம் அளிக்கும்படி இதை செய்தார். Did you understand that scripture? புரியுதா அந்த இறைவசனம் என்ன சொல்லுது? So the good news is, if you are suffering from any disease, God is not only going to bring you out of that disease victorious, but now you can go and heal others who are in that kind of disease. உங்களுக்கு ஏதோ ஒரு நோய் இருந்து அதிலிருந்து இறைவன் உங்களை வெளியே கொண்டு வந்து நலம் அளித்தார் என்றால் அதோடு நிற்காமல் இதே போல துன்புறுக்கிற மற்றவர்களை உங்கள் வழியாக உங்களை கருவியாய் பயன்படுத்தி நலம் தருவார் என்பது புலனாகிறது.
Close your eyes and say this prayer. Oh loving Father, O loving Father, you are a Father of all mercy. You are a Father of all comfort. you are the Father of comfort. Oh loving Father, O loving Father, I am your child I am your child. and I belong to you. I belong to you. Lord, Lord, according to your word, according to your 2 word, Corinthians Corinthians chapter 1 chapter 1, verse 3 and 4, verse 3 and 4, your word says, where word says, the comfort the comfort that this brother has received, this brother has received that anointing that healed him, that anointing anointing, that healed him, the healing in that same anointing that The- same the anointing same anointed, is able to heal me too. this is evil able to to heal me healing too. me too. I believe this scripture, Lord Jesus. I read this scripture word, Jesus, Jesus, and I thank you. I thank you. Your anointing is flowing into me now. Your anointing is flowing into me now. Your power is flowing into me now. Your Your power Father is is flowing flowing into to me me now. And I receive my miracle now. I receive my miracle now. Oh Father God, you are a God of mercy. O Father, அன்பான தந்தையே இறைவா, அன்பான தந்தையே இறைவா, நீர் இரக்கத்தின் தந்தை, நீர் இரக்கத்தின் தந்தை, You are a Father of all comfort. எல்லா நலன்களின் தந்தை. எல்லா நலன்களின் தந்தை. Father God, I am your child. அன்பு தந்தையே, நான் உமது மகள். அன்பு தந்தையே, நான் உமது மகள். You comforted my brother when he was suffering from chikungunya. சிக்கன் குனியாவில் சொல்லுங்க, சிக்கன் குன்யாவை துன்புற்ற துன்புற்ற என்னுடைய சகோதரருக்கு என்னுடைய சகோதரர்களுக்கு நீர் ஆறுதல் அளித்து நீர் ஆறுதல் அளித்து நலமாக்கினீர். நலமாக்கினீர். Lord, that anointing healed him completely. அந்த அபிஷேகம் அந்த அபிஷேகம் அவரை அவரை முற்றிலுமாய் குணப்படுத்தியது. முற்றிலுமாய் குணப்படுத்தியது. Let that same anointing flow into me. அதே அபிஷேகம் அதே அபிஷேகம் எனக்குள்ளும் எனக்குள்ளும் இப்போது பாய்ந்து வரட்டும். பாய்ந்து வரட்டும். Lord, your word says, ஆண்டவரே, உம்முடைய வாக்கு சொல்லுகிறது, ஆண்டவரே, உமது வாக்கு சொல்கிறது, the comfort that we have received, we are able to comfort others in any of their troubles. நாம் பெற்றுக்கொண்ட நலன்களின் முன்னிட்டு நான் பெற்றுக்கொண்ட நலன்களை முன்னிட்டு பிறருக்கு நலனளிக்க நம்மால் முடியும். பிறருக்கு நலமளிக்க என்னால் முடியும், நம்மால் முடியும். So according to your word, ஆகவே உம்முடைய வாக்கின்படி ஆகவே உமது வாக்கின்படி 2 Corinthians 1, 3 and 4, 2 கொரிந்தியர் 1:3-4, 2 கொரிந்தியர் 1:3-4, I received this miracle. இந்த அற்புதத்தை நான் பெற்றுக்கொள்கிறேன். இந்த அற்புதத்தை நான் I பெற்றுக்கொள்கிறேன். receive your power, Jesus. உம்முடைய வல்லமையை நான் பெற்றுக்கொள்கிறேன் இயேசுவே. உம்முடைய வல்லமையை நான் பெற்றுக்கொள்கிறேன் I இயேசுவே. receive my healing, Lord Jesus. என்னுடைய சுகத்தை நான் பெற்றுக்கொள்கிறேன் இயேசுவே. என்னுடைய சுகத்தை நான் பெற்றுக்கொள்கிறேன் I இயேசுவே. declare before heaven and earth, Lord Jesus, எல்லார் முன்னிலையும் நான் அறிக்கை செய்கிறேன், எல்லார் முன்னிலையிலும் நான் அறிக்கை செய்கிறேன், I am completely healed நான் முற்றிலுமாக சுகம் பெற்றேன். நான் முற்றிலுமாக சுகம் and பெற்றேன். set free from chikungunya. இந்த சிக்கன் குனியாவிலிருந்து இந்த சிக்கன் குன்யாவிலிருந்து விடுவிக்க பெற்றிருக்கிறேன். விடுவிக்க பெற்றிருக்கிறேன். Now say that last line again. சிக்கன் குனியாவிலிருந்து சிக்கன் குன்யாவிலிருந்து விடுவிக்க பெற்றிருக்கிறேன். விடுவிக்க Keep பெற்றிருக்கிறேன். saying. சிக்கன் குனியாவிலிருந்து விடுவிக்க விடுவிக்க பெற்றிருக்கிறேன். பெற்றிருக்கிறேன். சிக்கன் குன்யாவிலிருந்து விடுவிக்க விடுவிக்க பெற்றிருக்கிறேன். சிக்கன் குன்யாவிலிருந்து விடுவிக்க பெற்றிருக்கிறேன். சிக்கன் குன்யாவிலிருந்து விடுவிக்க பெற்றிருக்கிறேன். சிக்கன் குன்யாவிலிருந்து விடுவிக்க பெற்றிருக்கிறேன். விடுவிக்க பெற்றிருக்கிறேன். சிக்கன் குன்யாவிலிருந்து விடுவிக்க பெற்றிருக்கிறேன். சிக்கன் குன்யாவிலிருந்து விடுவிக்க பெற்றிருக்கிறேன். Now move your fingers. Where was it? Now move your fingers. Nothing is there. பெயின் இல்ல, Nothing is there. இல்ல. Oh, it's all gone. Praise the Lord. Praise the Lord. இப்ப வலி இல்லன்னு சொல்றாங்க சிஸ்டர். Praise the Lord. இப்போ எனக்கு But I find தெரியல. my sister finding it so difficult to pray. Thank you, Jesus. Thank you. இயேசுவே நன்றி. கை தட்டுங்க பார்க்கலாம் எல்லாரும். இவ்வளவுதானா?
Now what did we use? I said, what did we use? இப்போ நாம என்ன பண்ணோம்? எதை பயன்படுத்தினோம்? Just the word of God. இறை வார்த்தையை பயன்படுத்தினோம், அவ்வளவுதான், இல்லைங்களா? You know, when you understand what the word of God says, you can destroy any sickness. இறை வார்த்தை என்ன சொல்லுகிறது என்பதை நீங்கள் சரியா விளங்கிக்கிட்டா எல்லா நோய்களையும் நம்ம அழித்து விட முடியும். You must have seen, I did not even ask God to heal her. நான் ஆண்டவரை பார்த்து இவங்களை குணப்படுத்துங்க ஆண்டவரேன்னு ஏதாவது கேட்டனா? We just spoke the word. இறை வார்த்தையை பேசணும், அவ்வளவுதான். The word is enough to destroy that sickness. இறை வார்த்தை போதும் அந்த நோயை முற்றிலும் அழித்து விட. Praise the Lord. Praise the Lord. Hallelujah. Hallelujah. Can doctors chikungunya go so quickly? டாக்டருங்க என்ன சொல்றீங்க? சிக்கன் குனியா அப்படி சீக்கிரம் போயிடும்னு The நினைக்கிறீங்களா? doctors are saying, why is he all the time talking about us? என்னத்துக்கு எப்ப பார்த்தாலும் டாக்டர் டாக்டர்னு சொல்லிட்டு இருக்கீங்கன்னு சொல்லாதீங்க தயவு செஞ்சு. Because all the time they talk, we listen. எப்ப பார்த்தாலும் நீங்க தான் பேசுறீங்க, நாங்க கேட்டுட்டு போறோம் இல்லையா? Here we talk, they listen. இங்க வந்து நாங்க பேசுறோம், நீங்க கேளுங்க. Praise the Lord. Praise the Lord. How do you like the compounder? எப்படி கம்பவுண்டர்